நான் டாக்டர் இளங்குமரன் லிவர் டிரான்ஸ்பிளான்ட் சர்ஜன் அட் பில்ராத் ஹாஸ்பிட்டல்ஸ் சென்னை டாக்டர் குலசேகர் லிவர் அனஸ்தெடிஸ்ட் டாக்டர் சக்கரவர்த்தி இன்டென்சிவ் கேர் ஹெட் அண்ட் டாக்டர் சிவராஜன் லிவர் டிரான்ஸ்பிளான்ட் சர்ஜன்ஸ் வி ஆர் வெரி ஹாப்பி டு இன்ஃபார்ம் த ஃபர்ஸ்ட் சக்ஸஸ்ஃபுல் லிவர் டிரான்ஸ்பிளான்டேஷன் அட் பில்ராத் ஹாஸ்பிட்டல் சென்னை அதாவது ஒரு 76 வயது முதியோருடைய கல்லீரல் உறுப்பு தானம் நடந்தது அவருடைய கல்லீரல் எடுத்து ஒரு 62 வயது கல்லீரல் செயலிழந்த ஒரு நபர் அவருக்கு கல்லீரலில் புற்றுநோயும் இருந்தது அந்த நோயாளிக்கு இந்த மருத்துவத்து அறுவை சிகிச்சைக்கு தேவையான எல்லா இன்வெஸ்டிகேஷன்ஸும் பண்ணி அவர் ஃபிட்ன்னு சொன்னதுக்கப்புறம் அவருக்கு இந்த சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த உறுப்பு தானம் நடந்த கல்லீரல் எடுத்து டிரான்ஸ்பிளான்ட் செஞ்சு இதில் முக்கியமான விஷயம் நம்ம சொல்ல வேண்டியது 5th day 5வது நாள் அறுவை சிகிச்சை முடிஞ்ச 5வது நாள் பேஷண்ட்டு ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் ஆகிட்டாங்க இந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக டிரான்ஸ்பிளான்ட் செய்ய முடிஞ்சது டெஃபினட்டாக பில்ராத் ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட் வி ஹேவ் டு கிவ் அ பிக் அப்ளாஸ் அண்ட் பிக் தேங்க்யூ பிகாஸ் இதுக்கு தேவையான எல்லா ஃபெசிலிட்டிஸும் தே ஹவ் ப்ரொவைடட் ஃபார் அஸ் அண்ட் அதன் மூலயமா தான் இந்த சர்ஜரியை இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக செய்ய முடிஞ்சது சோஷியல் மீடியா நம்மளுடைய விழிப்புணர்வு மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி காசஸ்க்காக ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது இந்த க்ரௌட் ஃபண்டிங்கிற அந்த சமூக வலைதளங்களில் இந்த நோயாளிகளோட ஒரு மருத்துவ கேஸை இப்போ எல்லா இடத்துலையும் பப்ளிஷ் பண்ணி அதன் மூலயமா வர ஃபண்டிங் மூலயமா நிறைய டிரான்ஸ்பிளான்ட் டெஃபினட்டாக நடக்குது குறிப்பாக குழந்தைகளில் இந்த மாதிரி க்ரௌட் ஃபண்டிங்கோட சக்ஸஸ் ரேஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது டைரக்டாக இட் ஹெல்ப்ஸ் த பேஷண்ட் Yeah, definitely. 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 Yeah, defin
available, but definitely the donor organ availability. The family is ready to even pay and get the transplant done. They have come, reached the right doctor at the right time, but still the operation cannot happen if there is no donor. So the main way that we are bridging now in our country successfully is to use a living donor. If there is a suitable living donor between 18 to 55 years, compatible blood group, and there are several stages of investigations. If in all of those investigations they are found to be fit for liver donation, they can be taken up for donation and the transplantation. Wave in the first wave that we had, at that time definitely the transplant surgeons had a lot of apprehension, because we all know to fight infection we need immunity, and in transplantation we give immunosuppression, where to avoid the rejection of the transplanted liver we give medicines to suppress the patient's immunity, and we were thinking whether it will adversely affect the COVID infection and the outcomes. But all over the world, before COVID reached India, it was rampant in places like Italy and US. The experience was, they did not stop transplanting. They have not stopped transplant even during the first wave or the second wave all over the world. And similarly, in our country also, we have not stopped transplant, but we have made very strict regulations on how to transplant these patients. Whether these patients were admitted, initially during the first wave, they were admitted 1 week prior, so that to avoid exposure during the before transplant, and there were no attenders allowed. All the staff who are attending to these patients were screened for COVID. And very recently, we have made a rule that all of the staff that attended should be vaccinated against COVID. And successfully, I would say, definitely, because transplant surgery is like a life-saving and an emergency surgery. We cannot postpone a liver transplant at least. Kidney transplant, the patient has an option of dialysis. But liver transplant has to be done. And unfortunately, there are several patients who failed to come to medical care, who came to us in very advanced liver failure just because they kept postponing because of COVID. But we can be very assured that it is very safe to transplant even during a peak of COVID. Example, we have WHO, main role, they have 6 health awareness days
இந்த the entire annual calendar. அதில் tuberculosis அந்த மாதிரி நிறைய நோய்கள் இருக்குது, எய்ட்ஸ் அந்த மாதிரி, அதில் தே ஹவ் கிவன் அ வெரி இம்பார்ட்டண்ட் ரோல் ஃபார் ஹெப்படைட்டிஸ் அவேர்னஸ். ஸோ வேர்ல்டு ஹெப்படைட்டிஸ் டே ஜூலை 21st இஸ் பீங் கிரியேட்டட். வேர்ல்டு ஓவர் அவேர்னஸ் ப்ரோக்ராம்ஸ் நடத்துறதோ அதுக்குண்டான ஃபண்டிங் பண்ணி ப்ரோக்ராம் நடத்துறதெல்லாம் வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் டஸ் அ கிரேட் ஜாப். அப்பார்ட் ஃப்ரம் தட், செவரல் லோக்கல் அண்ட் ரீஜனல் ஆர்கனைசேஷன்ஸ் டேக் அ ஹியூஜ் ரோல் இன் கிரியேட்டிங். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா இந்தியன் சொசைட்டி ஆஃப் கேஸ்ட்ரோஎன்ட்ரோலஜி, லிவர் டிரான்ஸ்பிளான்ட் சொசைட்டி ஆஃப் இந்தியா, இந்த மாதிரி அசோசியேஷன்ல எல்லாம் இதற்குண்டான எல்லா அவேர்னஸ் இஷ்யூஸ் ப்ரோக்ராம்ஸும் கண்டக்ட் பண்ணிட்டு தான் இருக்கும். மோஸ்ட் ஆஃப் தி திங் வில் பி இன் ரோட்ராஃபிக் ஆக்சிடென்டாக இருக்கும். பட் நேச்சுரலாக ஆனால் சம்டைம்ஸ் நோயாளிகளால் பிபி ஜாஸ்தி ஆகிட்டு ஒரு இன்ட்ராசெரிபிரல் ப்ளீட் ஆனதுனால கூட பிரெயின் ஃபங்க்ஷன் கம்மி ஆகிட்டு கூட அந்த மாதிரி பேஷண்ட்ஸ் கூட நம்ம பார்க்கலாம். நமக்கு அதுக்கான ஒரு பாலிசியே இருக்கும், ஹாஸ்பிட்டல் பாலிசி இருக்கும். அது வந்து எண்ட் ஆஃப் லைஃப் இந்த மாதிரி பிரெயின் டெட் ஆன பேஷன்ஸ் ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு நமக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒரு சில கைட்லைன்ஸ் எல்லாம் இருக்கு. அதுக்கு எந்த மாதிரி பேஷன்ஸ் நம்ம ஐடென்டிஃபை பண்ணி என்னென்ன சர்டிஃபை பண்ணி என்னென்ன டெஸ்ட் பண்ணி அவங்க ஃபிட் ஆக முடியும், ஆர்கான் டொனேஷன் நம்ம சர்டிஃபை பண்ணுவோம். அதுக்கப்புறமா அன்பயாஸ்டாக அந்த பேஷண்ட் வந்து ஹார்ட் மட்டும்தான் வேலை செய்யுது, பட் திரும்பி வரமாட்டார்னது வந்து 100% கன்ஃபர்மேட்ரி பண்ணதுக்கப்புறமா தான் அது ஆர்கான் ரிட்ரீவல்கான ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க.